இந்த நாளிலும் இந்த நம்பிக்கையின் சத்தத்துக்கு உங்க அனைவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்மளுக்கு கற்றுக் கொடுத்திருக்க வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் அதோடைய 45ஆம் வசனம். விசுவாசித்தவளே பாக்கியவதி, கர்த்தரால் அவளுக்கு சொல்லப்பட்டது நிறைவேறும் என்றாள். கர்த்தரால் அவளுக்கு சொல்லப்பட்டது நிறைவேறும் என்றால் விசுவாசித்தவளே பாக்கியவதி. அதோட ஃபர்ஸ்ட் லைன், யார விசுவாசிச்சா யாருங்க பாக்கியவதி? இங்க இயேசுவோட தாயார் மரியாதை குறிச்சு போடப்பட்டிருக்கு. மரியாள் என்ன விசுவாசிச்சாங்க, எதுக்காக அவங்க பாக்கியவதின்னு அழைக்கப்படுறாங்க என்றதை நம்ம பார்க்க போறோங்க. அதுக்கு இந்த வசனத்தோட பேக் ஸ்டோரி நம்ம பார்க்கணும். ஒரு நாள் காபிரியேல் தூதன் வந்து மரியாள் கிட்ட சொல்றாங்க, மரியாளே நீ பாக்கியவதி, நீ ஒரு பிள்ளையை பெறுவாய், அவருக்கு இயேசு என்று பேரிடுவாய் அப்படின்ட்டு சொல்றாங்க. அதுக்கு மரியாள் காபிரியேல் தூதனை பார்த்து கேட்கறாங்க, நான் வந்து புருஷனை அறியாதவளாச்சே, நான் எப்படி ஒரு பிள்ளையை பெற்றுக்க முடியும் அப்படின்ட்டு கேட்கறாங்க. அது காபிரியேல் தூதன் சொல்றாரு, நீ கவலைப்படாத, நீ பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுவ, கர்த்தருடைய வல்லமை மேல ஓவர் ஷேடோ ஆகும், நீ கவலைப்படாத, நீ ஒரு பிள்ளையை பெறுவ அப்படின்ட்டு சொல்றாங்க. அதுக்கு உடனே மரியாள் ரிப்ளை பண்ணாங்க, ஓகேன்னு சொல்லிட்டாங்க. ஓகேன்னு சொல்லிட்டாங்க பாருங்க, அவங்க விசுவாசத்தை பாருங்க, உடனே ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அன்றைக்கு இருந்த ஜூவிஷ் கம்யூனிட்டி அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது, அவங்களுக்கு ஃபியூச்சர்ல என்ன நடக்க போதுன்னு அவங்களுக்கு தெரியாது. ஸோ அன்றைக்கு இருக்க சிச்சுவேஷனை அவங்க யோசிக்கவே இல்லைங்க. அப்போதான் புதுசாக என்கேஜ்மெண்ட் ஆயிருக்கு ஜோசஃபோட. ஜோசப் என்ன சொல்லுவார், ஜோசஃபோட வீட்டில் என்ன சொல்லுவாங்க, அவங்களோட தாய் தகப்பன் என்ன சொல்லுவாங்க, அன்றைக்கு இருக்க ஜூவிஷ் சொசைட்டி என்ன சொல்லுவாங்க, அந்த ஊர் என்ன சொல்லும், அந்த வில்லேஜ் என்ன சொல்லும், அதெல்லாம் எதுவுமே யோசிக்கலங்க. உடனே ஓகே ஆனிட்டாங்க. அதனால தான் இங்க சொல்லப்பட்டிருக்கு, விசுவாசித்தவளே நீ பாக்கியவதி. விசுவாசித்தவளே நீ பாக்கியவதி. அவங்க விசுவாசிச்சாங்க, அதனாலதான் இன்றைய வரைக்கும் அவங்க பாக்கியவதியா அழைக்கப்படுறாங்க. ஒருவேளை நம்ம வாழ்க்கையிலையும் ஆண்டவர் நம்மளுக்கு எதனா வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கலாம், ஆண்டவர் நம்மளுக்கு எதனா வார்த்தையை கொடுத்துருக்கலாம், நம்மளுக்கு அதுல விசுவாசம் இல்லாம இருக்கலாம். ஏன் தெரியுமாங்க, இன்றைக்கு நிறைய பேரோட விசுவாசம் எதுக்காக குறைக்கப்படுதுன்னா, இந்த உலகம் என்ன பேசும், எதிர்த்து வீட்டுக்காரன் என்ன பேசுவான், பக்கத்து வீட்டுக்காரன் என்ன பேசுவான், என் சொந்த குடும்பத்துல என்ன பேசுவாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க. இன்றைக்கு அதனால தாங்க நிறைய விசுவாசம் வந்து துளிர்க்கவே மாட்டேங்குது. இன்றைக்கு நீங்களும் நானும் விசுவாசின்னு அழைக்கப்படுறோம், நம்ம விசுவாசின்னு அழைக்கப்படுறோம். ஓகேங்க, நம்மளுக்கு விசுவாசம் இருக்கான்றதுதான் கொஸ்டின் மார்க். நம்மளுக்கு விசுவாசம் இருக்கான்றதாங்க கொஸ்டின் மார்க். இன்றைக்கு நீங்களும் நானும் விசுவாசின்னு அழைக்கப்படுறோம், நம்ம விசுவாசத்துல நிக்கணுங்க. கர்த்தர் நம்மளுக்கு எதனா வார்த்தை கொடுத்தாரா, அந்த வார்த்தையில நம்ம நிக்கணுங்க. இந்த உலகம் என்ன பேசும் அது நம்ம யோசிக்க வேணாம். உலகம் நம்மளை கிரிட்டிசைஸ் பண்ணிட்டே தாங்க இருக்கும், உலகம் நம்மளை பிடிச்சி கீழே இழுத்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம தான் மேலே எழும்பி போய் கொண்டே இருக்கிறோம். ஏன்னா நம்ம பரத்தை நோக்கி பார்க்குறோங்க. சிலரோ குதிரையை நம்புவார்கள், சிலரோ ரதங்களை நம்புவார்கள். ஆனால் நம்மளும் ஜீவனோட தேவனை நம்புறோம்ல, நம்ம கர்த்தரை தான் நம்புறோம். அதனால நம்ம பரத்தை பார்த்துட்டு போய் கொண்டே இருக்கணுங்க. இந்த உலகத்துல இருக்க ஞானிகளை ஆண்டவர் முட்டாளாக்குவார். யார் மூலியமா தெரியுமா? உங்க மூலியமா, என் மூலியமா முட்டாளாக்குவாருங்க. இந்த உலகத்துல இருக்கவங்க ஞானி நினைச்சிட்டு இருக்கலாம், அவங்க நம்மளுக்கு அட்வைஸ் பண்றதுனால அவங்க ஞானி நினைச்சிட்டு இருக்கலாம். இல்லைங்க, அவங்கள ஆண்டவர் முட்டாளாக்குவாரு, நம்மள ஆண்டவர் நியாயப்படுத்துவாரு, நம்மள ஆண்டவர் நியாயப்படுத்துவார். ஏன்னா கர்த்தர் நம்மளுக்கு வாக்கு கொடுத்திருக்காரு, கர்த்தர் நம்மளுக்கு வார்த்தையை கொடுத்திருக்கிறாரு. அதனால ஆண்டவர் நம்மளை நியாயப்படுத்துவார். இன்றைக்கு நீங்க விசுவாசிங்க, நீங்க தேவனுடைய மகிமையை காண்பீங்க. நான் இந்த சவுண்ட் ஆஃப் ஹோப் ஆரம்பிச்ச போது நிறைய பேர் என்ன என்கரேஜ் பண்ணாங்க, அதே போல நிறைய பேர் என்ன டிஸ்கரேஜ் பண்ணாங்க, நிறைய பேர் என்ன கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. இதெல்லாம் வந்து செட் ஆகாது. நிறைய பேர் சிரிப்பாங்க உன்னை பார்த்து, நீ பேசுற டோன் செட் ஆகாது, உன்னோட தமிழ் உச்சரிப்பு செட் ஆகாது. ஆமாங்க, நான் தமிழ் படிக்கல, எனக்கு தமிழ் எழுத படிக்க தெரியாது, என்னோட உச்சரிப்பு கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். நான் சொன்னேன், என்ன அழைத்த தேவன் உண்மை உள்ளவர், அவரு தான் எனக்கு இந்த ஒரு விஷயம் கொடுத்தாரு, அவர் அதுல உண்மை உள்ளவர், என்னை நடத்தி செல்ல உண்மை உள்ளவரா இருக்காரு அப்படின்னு நான் விசுவாசத்தோட ஆரம்பிச்சாங்க. நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணாங்க, நிறைய பேர் என் காலை பிடிச்சி வலிச்சாங்க. நான் நிக்கல, நான் பரத்தை பார்த்து, வானத்தையும் பூமியும் படைத்த ஆண்டவரை பார்த்து நான் மேல போய் கொண்டே இருந்தேன், நான் மேல பார்த்து கொண்டே இருந்தேங்க. ஆண்டவர் என்னை உயர்த்து கொண்டே இருக்கிறாரு. இன்றைக்கு ஒருவேளை அவங்களெல்லாம் நான் கிரிட்டிசைஸ் பண்ணல, அவங்களாம் நான் முட்டாள்னு சொல்லல, ஆனா அவங்க முன்னாடி ஆண்டவர் என்னை இந்த ஊழியத்தை பண்ண வச்சிருக்காரு. அவர் எவ்வளவு நல்லவருங்க. இன்றைக்கு ஆண்டவர் உங்க வாழ்க்கையில எதனா வாக்குத்தத்தம் பண்ணியிருக்காரா, ஆண்டவர் உங்க வாழ்க்கையில எதனா வார்த்தை கொடுத்திருக்காரா, அதை ஆண்டவர் நிறைவேற்ற வல்லவருங்க. நீங்க இந்த உலகத்தை பார்த்து நீங்க ஸ்டாப் ஆயிடாதீங்க, உங்க ரிலேட்டிவ்ஸை பார்த்து நீங்க ஸ்டாப் ஆயிடாதீங்க. கிரிட்டிசைஸ் பண்றவங்க கிரிட்டிசைஸ் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. நம்மளுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம், நம்மளுக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தையை எடுத்துட்டு நம்ம போய்கொண்டே இருப்போங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்வார். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? நீங்க விசுவாசாதான், உங்க மேல நீங்க நம்பிக்கை வச்சாதான் கர்த்தர் உங்களை வச்சு பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை வைத்து பெரிய காரியங்களை செய்வார். இங்க மரியாள் விசுவாசிச்சா,
மரியாள் இன்றி வரைக்கும் பாக்கியவதியா காணப்படுறா. இங்க மரியாளை குறிச்சு பேசுறதுனால ஒரு சின்ன தாட் மட்டும் எனக்கு வருதுங்க. இன்றைக்கு நிறைய பேர் மரியாளை ஒரு தெய்வமா, ஒரு காடஸா கும்பிட்டு கொண்டு இருக்காங்க. நான் அதுக்குள்ளெல்லாம் போல அவங்கள நான் கிரிட்டிசைஸ் பண்ணல. அவங்க காரியத்தை அவங்க பண்ணட்டும். எனக்கு வந்த தாட்டை மட்டும் நான் சொல்றேங்க. ஏன் அப்படின்னு நான் நிறைய பேரை கேட்டேன். ஏன் நீங்க மரியாளை கும்பிடுறீங்க அப்படின்னு நான் நிறைய பேரை கேட்ட வழக்கம் உண்டு. அவங்க எனக்கு கொடுத்த பதில் என்னை யோசிக்க வச்சதுங்க. அவங்க எனக்கு கொடுத்த பதில் என்னன்னா, இயேசு பரிசுத்தமானவர் இல்ல. ஆமா, இயேசு பரிசுத்தமானவர். அப்போ இயேசுவை பெற்ற தாயார் எவ்வளவு பரிசுத்தமானா இருந்திருப்பாங்க. அதனால தான் நாங்க பரிசுத்தமான மரியாதை நாங்க கும்பிடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு சில காரியம் யோசிக்க வச்சது. நான் ஒரு கம்பெனி டைரக்டரா இருக்கேன். அந்த கம்பெனி எத்தனையோ கோடி டர்ன் ஓவர் பண்ணுது ஒரு நாளைக்கு. ஸோ நான் ஒரு செக் எழுதுறேன். இத்தனை கோடி, இத்தனை $1 million நான் வந்து ஒரு செக் எழுதி கொடுக்குறேன். ஸோ நான் கையெழுத்து போடாம என் பிஏ கிட்ட கொடுத்து எங்க அம்மா கிட்ட கையெழுத்து வாங்கிக்கன்னு சொன்னா பேங்க்காரன் ஒத்துப்பானாங்க. ஏன்னா சைன் பண்ண வேண்டியது நானு. ஏன்னா நான் தான் கம்பெனியோட மேனேஜிங் டைரக்டரா இருக்கேன். எங்க அம்மா என்னை வளர்த்துருக்கலாம், எங்க அம்மா என்னை பெற்றிருக்கலாம், எங்க அம்மா என்னை படிக்க வச்சிருக்கலாம், எல்லாம் அவங்க பண்ணிருக்கலாம் என் வாழ்க்கையில. ஆனா பவர்ன்னு வரும்போது, கையெழுத்துக்கு பவர்ன்னு வரும்போது நான் தானங்க போட்டாகணும் செக்கில். அப்பதானே பேங்க் மேனேஜர் ஒத்துப்பாரு. ஸோ இன்றைக்கு அது போல தாங்க, ஒருவேளை இயேசுவோட தாயார் வந்து இயேசுவை வளர்த்துருக்கலாம், இயேசுவை பெற்றிருக்கலாம். ஆனா நம்ம பார்க்க வேண்டியது இயேசுவோட தாயார் இல்லைங்க, இயேசுவை பார்க்கணும். இயேசு உங்களுக்காக எனக்காக ரத்தம் சிந்தினாரு, அதை நம்ம பார்க்கணுங்க. இயேசு உங்களுக்காக எனக்காக சிலுவையில மரிச்சாரே, அதை தான் நம்ம முக்கியமா நினைக்கணும். இயேசு உங்களுக்காக எனக்காக 3ஆம் நாள் உயிர்த்தெழுந்தாரு, அதுதாங்க முக்கியமா பார்க்கணும். இயேசு உங்களுக்காக எனக்காக மீண்டும் வரப்போகிறாரு, அதுதாங்க நம்ம வாழ்க்கையில முக்கியம். இயேசுவோட தாயார் முக்கியமா இருக்கலாம், இயேசுவோட வாழ்க்கையில ஒரு மேஜர் ரோல் பிளே பண்ணிருக்கலாம். ஆனா இயேசுவோட தாயாரை விக்கிரகமா கும்பிடுறது தப்பு தானங்க. ஏன்னா வசனமே சொல்லுது, நம்மளுக்கு முன்பதாக விக்கிரகம் இருக்கக்கூடாது. இது வந்து என்னுடைய தாட்டுங்க. நான் யார் மனசையும் புண்பட பேசல. நம்ம மனிதனோட வாழ்க்கையில இருந்து லைஃப் லெசன்ஸ் எடுத்துக்கணும். இன்றைக்கு நம்ம பார்த்த லைஃப் லெசன் என்ன? அவங்களுக்கு இருந்த விசுவாசம். அவங்களுக்கு இருந்த விசுவாசம் இன்றைக்கு நம்மளுக்கு இருக்கணும். நீங்களும் நானும் பாக்கியவதி பாக்கியவானா மாறுவாங்க. இயேசுவோட தாயார் மரியாளுக்கு இருந்த விசுவாசம் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் இருக்கணுங்க. நம்ம ஜெபம் பண்ணுவோமா? அன்புள்ள இயேசுவாமி, இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த உற்சாகமான வசனத்தை கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இன்றைக்கு நாங்கள் உங்க மேல விசுவாசிக்க எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. உங்கள் மேல் எங்க முழு விசுவாசத்தை போட எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. நீர் எங்க வாழ்க்கையில அப்படியே செய்யப்படுறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் எங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்யப்படுறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, எங்க வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தால் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். இந்த நல்ல நாளிலும் நான் சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு உற்சாகப்படுத்துற வசனத்தோட நாளை தேர்ந்து சந்திக்கிறேன். Until then, bye from Sam. God bless you. God be with you. Amen.